Hi friends, welcome back to Veggies Kitchen. Today's special Veg Schezwan Noodles எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Schezwan Noodles செய்யறதுக்கு தேவையான பொருளுங்க 100 கிராம் அளவுக்கு plain நூடல் வேணும் நமக்கு. ஒரு ஆனியன் வந்து ஸ்ட்ரைட்டா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் இருக்க வெங்காயம். குடைமிளகாய் வந்து சிவப்பு கலர்ல வந்து பாதி எடுத்து வச்சிருக்கேங்க. வெங்காயத்தாள் அதே மாதிரி தான் ரெண்டு கொத்து எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் கோஸ் ஒரு 50 கிராம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஸ்ட்ரைட்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். கேரட் வந்து ஒரு கேரட் வந்து நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். பீன்ஸ் அதே மாதிரி தாங்க ஒரு 6 பீன்ஸ் வந்து எடுத்து ஸ்ட்ரைட்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒயிட் பெப்பர் தாங்க இதுக்கு வேணும். ஒயிட் பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சாஸ் பார்த்தீங்கன்னா சோயா சாஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வேணும். ரெட் சில்லி சாஸும் அதே மாதிரி தாங்க 2 ஸ்பூன் அளவுக்கு வேணும். டொமேட்டோ சாஸ் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வேணுங்க. இவ்வளோதாங்க தேவையான பொருள். நம்ம நூடுல்ஸ் செய்கிறதுக்கு இந்த நூடலை வந்து முதல்ல வேக வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணி கொதிக்கிறதுல நம்ம நூடுல்ஸ் எடுத்து போட்டுடலாம். நூடுல்ஸ் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பை வந்து இந்த நூடுல்ஸ் கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு பாதி போட்டுருணுங்க. இந்த நூடுல்ஸ் சேர்க்குற அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்க்கணுங்க. அப்போ தான் ஒட்டாமல் நம்மளுக்கு வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்க்கலாம். இது வந்து 5லேருந்து 6 நிமிஷம் வேகணும் நம்மளுக்கு. நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துட்டு எடுத்துடலாங்க. எடுத்து வடிகட்டிடலாம். நூடுல்ஸை நம்ம வடிகட்டிட்டோங்க. இந்த மாதிரி சந்தா இருக்க பாத்திரத்தில் வச்சு நம்ம வடிகட்டிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் சமைக்கலாம். இது மாதிரி ஒரு அகலமான வானல் எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நம்ம நூடுல்ஸ் செய்யறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதுங்க. ஃபஸ்ட்டு ஆனியன் போடலாங்க. நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம வெங்காயம், பெரிய வெங்காயம் அதை போடலாம். நல்லா வெங்காயம் வதங்கணுங்க. அடுத்தது நம்ம கேரட் போட்டுக்கணும். இதில் எல்லா வெஜிடபிள்ஸுமே ஆஃப் பாயில் தாங்க வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ க்ரன்ச்சியாக இருக்கும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடும் போது. இப்போ நம்ம குடைமிளகாய் ஆட் பண்ணலாங்க. பீன்ஸ் ஆட் பண்ணலாம். கேபேஜ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஷெஸ்வான் நூடுல்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடணுங்க. நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணிடலாங்க. சோயா சாஸ் ஊற்றுறேங்க. ரெட் சில்லி சாஸ், tomato sauce,
இப்போ நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க ஷெஸ்வான் நூடுல்ஸ். இவ்வளோ நல்லா அழகாக எல்லா வெஜிடபிள்ஸும் இதோட கோட்டாகி நல்லா இருக்கு பாருங்கள். எல்லா வெஜிடபிளும் இதில் மிங்கிள் ஆகிட்டு நல்லா இருக்குங்க. சுவையான ஷெஸ்வான் நூடுல்ஸ் ரெடிங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.